இந்த கேஜ் பார்த்தீங்கன்னா இது வந்து 6 முட்டை போட்டுச்சு, 6மே வந்து குஞ்சு பொரிச்சிருச்சு. ஸோ 2 வந்து நெஸ்ட் அவுட் ஆகி அதை நான் சேல் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதுக்குள்ளே ஒரு 1 2 3 4 இருக்குது. 1 வந்து இன்றைக்கி வெளியே வந்துருக்காரு, மற்றதான் வந்து நெஸ்ட் அவுட் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ இந்த வாட்டி இவங்களுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும். பிகாஸ் இவங்க கண்டினியூஸ் ப்ரீட் எடுத்துகிட்டுருக்காங்க. அது சொல்ல இவங்க வந்து நான் இவங்களை ப்ரீட் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இந்த கேஜில் தான் இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி இவங்களை வந்து நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, க்ரீன் அம்மாவோடைய கேஜில் ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சு. அது எனக்கும் ரொம்ப ஷாக்கிங் தான். அது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த கேஜை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து இப்போது இந்த பேர் இருக்காங்க, நெக்ஸ்ட் அவுட் ஸ்டேஜில் சிக்ஸ் இருக்காங்க. இதுதான் அப்டேட்டு. பட் சிக்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து 6 முட்டை போட்டு 6மே வந்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. ஸோ இவங்க வந்து நல்ல மெச்சூரிட்டி பேரண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அடுத்த வீடியோ பாருங்கள், க்ரீன் அம்மா அப்டேட்.